கூட மீன் பிடிக்கவா எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒரு நாள் வியாபாரம் பண்ணலாமா தான் கேட்டோம். வாங்க மீன் பிடிக்கவே போகலான்றாரு. நாளைக்கு வந்து நம்ம மீன் பிடிக்க போகிறோம். விரல் மடிக்கணும். இந்த விரல் மட்டும் வாங்கணும். ஆமாம், இந்த விரல் மடிக்குங்க. ஈஸியாக கற்றுக்கலான்ற மாதிரி இருந்துச்சு. பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே நம்ம கூட போடலாம் அப்படின்னு தோணும் இந்த வேலையை. ஆனால் எல்லாரும் போட முடியாது. இப்போ நான் போட்டது எவ்வளோ கேவலமாக இருந்துச்சு. கேவலமாலாம் இல்லை, கற்றுக்குறீங்க. எங்களுக்கு கற்றுக்கணும். உங்கள் தொழிலை நாங்கள் செய்ய முடியாது, எங்கள் தொழில் நீங்கள் செய்ய முடியாது இல்லையா?